பிரியமான தேவனுடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, சபை விசுவாசிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய பீதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. ஆமென். பிரியமானவர்களே, 8 மாதம் கண்மணி இமை போல் பாதுகாத்து வந்த நம் தேவன் இந்த 9வது மாதத்தில் காண செய்ததற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளை வழி நடத்துவார். நம் தேவைகளெல்லாம் சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நம் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமை நிறைவாக மாற்றுவார். ஆமென். பிரியமானவர்களே, வேத வசனம் சொல்லப்படுவது 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 2வது 3வது வசனம், அவனவன் செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவான் என்று சொல்லி, புருஷர்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவான், அப்படியே மனைவியும் புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவாள் என்று சொல்லி வேத வசனங்கள் சொல்லப்படுகிறது. இப்போ புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமை மனைவி கட்டாயம் செய்ய வேண்டும், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை புருஷன் கட்டாயம் செய்ய வேண்டும். அது முழுக்க முழுக்க சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி குடும்ப உறவை குறித்து பேசப்படுவதை பார்க்கிறோம். நம் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் சமான சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள், முதல்ல நீங்கள் சமானம் சந்தோஷமாய் கணவன் மனைவி உறவில் ஐக்கியமாய் நீங்கள் சந்தோஷமாய் வாழ்கிறானால், அதை பார்க்கிற கேட்குற உங்கள் சந்தோஷத்தை கண்டு உங்கள் பிள்ளைகளும் சமான சந்தோஷமாய் வாழ்வார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், தேவையில்லாத சண்டைகள், மன உளைச்சல்கள், தூக்க இன்மைகள், பல பாடுகள், பல பிரச்சனைகளை குடும்பத்திலே சந்திக்க நேரிடும். காரணமே தெரியாது, ஏன் என்பது தெரியாது. இதுக்கு காரணம் கணவன் மனைவி உறவில் விரிசல் இருக்கும்போது, ஐக்கியம் இல்லாத போது, குறைபாடுகள் இருக்கும்போது, வசனத்தின்படி நடக்காத போது இந்த பிரச்சனைகள்லாம் நடப்பதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வேத வசனத்தின்படி புருஷனானவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வான். வேலைன்னு ஓடாமல் அப்படியே வேலைன்னு போனாலும் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்பது மெயின் குடும்ப வாழ்க்கை. அதே போல் மனைவியும் புருஷனுக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். இப்படி இல்லாத போது பலவிதமான வியாதிகள், நோய்கள் வருவதற்கும், சண்டை சச்சரவுகள் வருவதற்கும், நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாத போவதற்கும் காரணமாக இருக்கிறது இந்த கணவன் மனைவி உறவு இல்லாத போது நடக்கதை பார்க்கிறோம். சிலர் வயது வித்தியாசமின்றியும் சந்தர்ப்ப சூழ்நிலை குறித்தும் பேசி அப்படி இல்லாமல் இருப்பார்கள். அது சரியில்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலே உபதேசிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் முழுமையாக சகோதர சகோதரி வாசிக்கும்படியாக பார்க்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அதனால் அவரவர்கள் செய்ய வேண்டிய கடமையை நாம் சரியாக செய்வோமானால் நம்ம ஆவி, ஆத்மா, சரீரத்தில் நல்ல சுகபலன் கிடைக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், தீர்க்காயுசு இருக்கும். அந்த வேண்டும் என்று சொன்னால் அவரவர் செய்ய வேண்டிய கடமையை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். குடும்பத்தில் செய்ய வேண்டியது, ஊழியத்தில் செய்ய வேண்டியது, வேலை ஸ்தலத்தில் செய்ய, எல்லா வேலையிலையும் அவரவருக்கு உள்ள பொறுப்புக்கு உண்டான வேலைகளை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டியதையும், மனைவி கணவருக்கு செய்ய வேண்டிய வேலையை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வசனங்கள் சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையின்படி நீங்கள் சமான சந்தோஷமாய் வாழ இயேசு நாமத்தை உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். God bless you.